இன்னொரு சைட் கேட்கவே இல்லை, வேஸ்ட் தான் போல. இந்த மாதிரி உங்களோட ஹெட்ஃபோனோ இல்லை ஏர்பாட்ஸோ ஒன் சைட் மட்டும் கேட்குது, எனக்கு ஒன் சைடு கேட்குறேன்னு சொல்லிட்டு லைஃப் முடிஞ்சிச்சுன்னு தூக்கி போகிறீங்களா? அதுதான் தப்பு. அதுக்கு லைஃப் எல்லாம் முடியல, இன்னும் லைஃப் இருக்கு. நீங்களே மேனுவலாக அதை ஃபிக்ஸும் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த சிம்பிள் ஃபிக்ஸ் தான். நான் எப்படின்னு சொல்கிறேன். நம்பர் 1, ஆடியோ செக். நீங்க ஆண்ட்ராய்டு யூசரா இருந்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ்ல போயிட்டு ஆக்சசிபிலிட்டி அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணணும். சம்டைம் ஆக்சசிபிலிட்டி உங்களுக்கு ஷோ ஆகல அப்படின்னா அங்க சர்ச் பார்ல ஆக்சசிபிலிட்டி அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா அடிஷனல் செட்டிங்ஸ்ல அது காட்டும். ஸோ நீங்க அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி மேல ஆடியோங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஆடியோங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்றப்போ நீங்க அந்த பார்ல பார்க்கலாம் லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஈக்குவலாக இருக்கணும். இன்கேஸ் அந்த ஸ்லைடர் வந்து லெஃப்ட் சைடு ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ரைட் சைடு உங்களுக்கு கேட்காது. இன்கேஸ் ரைட் சைடு மட்டும் இருந்துச்சுன்னா லெஃப்ட் சைடு கேட்காது. அதை நீங்கள் கரெக்டாக ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக ரெண்டு சைடுமே மியூசிக் கேட்கும். நம்பர் 2, மோனோ ஆடியோ ட்ராப். இன்கேஸ் மோனோ ஆடியோ ஆப்ஷன் ஆன்ல இருந்துச்சு அப்படின்னா அது சேனல் சவுண்டோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி உங்களுக்கு வரும். ஸோ மியூசிக் உங்களுக்கு தெளிவாகவே கேட்காது. உங்களுக்கு ஈக்குவலாக கேட்கணும் அப்படின்னா அந்த ஆப்ஷன் ஆன்ல இருந்தால் நீங்கள் ஆஃப் பண்ணணும். பட் இந்த டெக்னிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியுமே உங்களுக்கு ஒன் சைடு தான் கேட்குதுன்னா நீங்கள் புதுசாக தான் ஒன்று வாங்கணும். Bosswallah, be the boss.